Hello doctors, today we will be seeing ECG related MCQ notes. So first, about leads in ACG. Bipolar limb leads, that is lead 1, 2 and 3. Augmented unipolar limb leads, that is AVR, AVL and AVF. Unipolar chest leads, V1 to V6. Then, who got Nobel Prize for ECG, invention of ECG? It is Eindhoven, who was awarded Nobel Prize in Physiology and Medicine for invention of ECG in 1924. Then, in this image, you can see four different colors. Pink color, mainly normal QRS axis. Green color, left axis deviation. And blue color, right axis deviation. And the center point, you just imagine the heart is present there. And the yellow one indicating the extreme axis deviation. So, first, let us start with normal QRS axis. What is the degree? It extends from minus 30 to plus 90 degree. Okay, that you can see in the image. This you have to memorize. And then comes left axis deviation. It extends from minus 30 to minus 90. Check in the image. And next comes right axis deviation. It extends from plus 90 to plus or minus 180 degree. Okay. Then comes different types of waves in ACG. In ACG, there would be P wave. This green component, that is atrial because of atrial depolarization. Next comes QRS complex, that is because of ventricular depolarization. Then comes T wave, this blue component, that is because of ventricular repolarization. And U wave is not present here, and it is because of Purkinje fibers repolarization. This you have to memorize. We are not going in detail how depolarization is happening, how conduction is happening, because this video is mainly based on MCQ. Then there are two types of intervals in ECG wave, that is PR interval and QT interval. And PR interval, it starts from atrial depolarization and conduction through AV node. Mainly it starts from P wave and end at beginning of QRS complex, that you can see in the image. And QT interval, it is both ventricular depolarization and ventricular repolarization. It begins from the start of QRS complex and ends at the ending of T wave, which you can see in the image. These things are more important because they would be confusing where it is starting, where it is ending. That type of MCQs we can often see in the question papers. Then first starts with the characteristic of P wave. So you know atrial depolarization, and width is 2.5 small squares and height is 2.5 small squares. Then comes absent P wave. As usual, we know that whenever there is atrial depolarization, P wave will be there. So whenever there is any problem with atria, we can go for absent P wave. So let's see, atrial fibrillation, P wave would be absent and it is replaced by fibrillary F wave. And in case of atrial flutter, it is replaced by flutter wave, which will appear like a short tooth appearance. So these two are arrhythmias. Then comes SA block or sinus arrest. So whenever there is no conduction happening in the atrium, then their P wave would be absent. Then comes supraventricular tachycardia. Just because of supraventricular tachycardia, the action of atrium will hide into the action of ventricular action. So P wave hidden within the QRS complex. So already we had seen the absent P wave. Now we will be seeing the condition where tall P wave and wide P wave will occur. So whenever there is tall P wave, there would be P wave in right atrial enlargement would be there. If there is right atrial enlargement, it shows there is any obstruction in the forward flow of blood. So if there is any problem in the right ventricle or if there is any problem in the lung, we can see tall P wave. So mainly the conditions are car pulmonal, that is cardiac asthma, then COPD and pulmonary embolism leads to tall P wave, and the wave is also called as P pulmonal. Next comes wide and notched P wave. There we can find the left atrial enlargement. So whenever there is left atrial enlargement, that shows there is some problem with the conduction from atria to ventricle. That is, if there is any problem with the mitral valve, this may happen. Left atrial enlargement may happen. Or else if there is any problem with the systemic circulation. So mainly, if there is wide P wave, we can go for mitral stenosis. And the other name for the wave is P mitral. Then comes Q
QRS complex, it should be normally less than 0.10 to 0.11 second. And most commonly, if there is wide QRS complex, this shows that there is any problem with the conduction, mainly in the bundles, like right bundle and left bundle. If there is any block or if there is any delay, that will lead to wide QRS complex. So if it is less than 0.10, it is normal. And if it is more than that, everything will be considered abnormal, mainly right bundle branch block, left bundle branch block, or intraventricular conduction delay, mainly because of hyperkalemia or antiarrhythmias. And we can add left anterior fascicular block or left posterior fascicular block. So next comes QT interval. So there are two things, prolonged and shortened QT interval. Prolonged we can see in conditions of heart like acute rheumatic carditis, myocarditis, acute MI or mitral valve prolapse, and also in case of drugs, hypothermia and hypocalcemia. Just remember like that, just because of decreased calcium level, the conduction would be prolonged, okay? So in case of shortened QT interval, exactly the opposite scenario which you had seen above. Here is hypercalcemia and hypothermia, adding to that is digitalis therapy, okay? Next comes ST segment. ST segments, it begins at the end of QRS complex to the beginning of T wave. This you have to memorize regarding all the intervals, all the segments and all the waves, when it is happening and how where it is starting and ending. So in case of ST segment elevation, we can go for two conditions, that is convexity upward and concavity upward. If there is convexity upward, it means three conditions: acute myocardial infarction, left ventricular aneurysm and Prinzmetal angina. And in case of concavity upwards, it is acute pericarditis. And if there is ST depression, there are three conditions. If the plane is very oblique or sagging, it means coronary artery disease or angina pectoris. And if there is mirror image of a correction mark, then it is digitalis. And with convexity upward, it means there is some ventricular hypertrophy which is showing in the straining pattern. Then comes potassium levels, how potassium levels are affecting the heart and causing ECG changes. So first one is hypokalemia. In case of hypokalemia, we can see ST depression, flattened or inverted T wave, prominent U wave. And in case of hyperkalemia, we can see prolonged PR interval, prolonged QRS duration and sine wave pattern. So ECG changes in acute infarction. In case of early acute phase, there would be elevation of ST segment and tall wide T wave. But in fully evolved phase, those two conditions which we had seen in the acute phase begins to resolve, like elevation ST segment begins to resolve and T wave inverts. Mainly pathological Q wave started developing in fully evolved phase, and in case of old infarction, only pathological Q wave would be there and ST segment and T wave would be normal. So we will next we will be seeing different type of wave. You can see Osborne wave. It is also called as camel hump sign, late delta wave, hat hook junction and current of injury, and it is mainly seen in hypothermia. Next, epsilon wave, which you can see in the image, it is a post excitation wave. Mainly we can see this in right ventricular dysplasia, and if there is any arrhythmia occurs in the right ventricular dysplasia, that leads to this post excitation wave called as epsilon wave. Next comes Ashman syndrome. Ashman syndrome is mainly associated with bundle branch block, and mainly it is right bundle branch block. You know, if there is any problem with the right bundle branch block, there would be problem in the QRS complex, matlab wide QRS complex. So the same thing, transient functional bundle branch block resulting in aberrant intraventricular conduction abnormality that occurs in response to a change in QRS cycle length. So simple, Ashman syndrome, problem in bundle branch, and that leads to wide QRS complex. Then comes Leve disease. It is nothing but proximal idiopathic fibrosis of proximal bundle branch fibers. This also will make delay. Then comes Brugada syndrome. There will be syncopal episodes or sudden death, and the ECG pattern would be right bundle branch block with ST segment elevation. This you have to memorize, mainly in leads V1 to V3. Holiday heart syndrome. Here there would be some rhythmic changes in the rhythmic pattern or conduction disturbances, but if we are examining the heart of the patient, there would be no structural deformity or clinical evidence of structural deformity of the heart, and it is mainly associated with the binge of consumption of alcohol. So it is holiday heart syndrome.
Thank you so much. This video we can use in case of our competitive exams, and for diagnosing the case with the help of ECG, we require concept learning. And thank you so much. Hello doctors, good morning. நம்ம இன்றைக்கி இசிஜி ரிலேட்டட் எம்சிக்யூ நோட்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறேன், எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போகிறதில்ல. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ லீட்ஸ் இன் இசிஜி தான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ பைபோலர் லிம்ப் லீட்ஸ் அப்படின்னு சொல்கிறது லீட் ஒன், லீட் டூ, லீட் த்ரீ. அதுவே அக்மெண்டட் யூனிபோலர் லிம்ப் லீட்ஸ் அப்படிங்கிறது லீட் ஏவிஆர், லீட் ஏவிஎல், அதுக்கப்புறம் லீட் ஏவிஎஃப். அது போக யூனிபோலர் செஸ்ட் லீட்ஸ் இருக்குது, அது வந்து லீட் V1 to V6. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லிம்ப்ஸ் இன் இசிஜி, சாரி லீட்ஸ் இன் இசிஜி. நெக்ஸ்ட், ஸோ எலக்ட்ரோகார்டியோகிராமை வந்து இன்வென்ட் பண்ணதுக்காக நோபல் ப்ரைஸ் யாருக்கு கொடுத்தாங்க? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு எம்சிக்யூ. 1924 எய்ந்தோவனுக்கு நோபல் ப்ரைஸ் இன் ஃபிசியாலஜி அண்ட் மெடிசின் ஃபார் இன்வென்ஷன் ஃபார் எலக்ட்ரோகார்டியோகிராம். ஓகே, அடுத்து ஆக்சிஸ் பற்றி பார்க்கலாம். இந்த பிக்சரில் வந்து நாலு கலர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் கலர், அது வந்து நார்மல் கியூஆர்எஸ் ஆக்சிஸ் அப்படின்னு இருக்குது. அந்த க்ரீன் வந்து எல்ஏடி, அதாவது லெஃப்ட் ஆக்சிஸ் டிவியேஷன். அந்த ப்ளூ வந்து ஆர்ஏடி, அது வந்து ரைட் ஆக்சிஸ் டிவியேஷன். ஸோ இந்த லீட்ஸ் எல்லாமே வந்து அங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சென்டர் பாயிண்டில் தான் வந்து ஹார்ட் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நார்மல் ஆக்சிஸோட டிகிரி என்ன அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் எம்சிக்யூ. ஸோ உங்களுக்கே தெரியும், அந்த பிங்க் கலரோட ஏரியாவோட டிகிரி வந்து மேலே -30 கீழே வந்து +90 இருக்குது. ஸோ நார்மல் ஆக்சிஸ் வந்து -30° to +90°. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து லெஃப்ட் ஆக்சிஸ் டிவியேஷன், அதோட டிகிரி என்ன? -30°லேருந்து -90 வரைக்கும் இருக்குது. ஸோ அதுதான் லெஃப்ட் ஆக்சிஸ் டிவியேஷன், -30° to -90. அடுத்து ரைட் ஆக்சிஸ் டிவியேஷன், அதாவது அந்த ப்ளூ கலர், அதோட எக்ஸ்டென்ஷன் எவ்வளோ இருக்குது? +90°லேருந்து +180° வரைக்கும் இருக்குது. ஸோ அதுதான் ரைட் ஆக்சிஸ் டிவியேஷன், +90° to +180. ஓகே, ஸோ இப்போ பார்க்க போகிறது வேவ்ஸு. நமக்கு வந்து பி வேவ் தெரியும், கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் தெரியும், அது போக டி வேவ் அண்ட் யூ வேவ். ஸோ ஃபர்ஸ்ட்டு பி வேவ். பி வேவ் அப்படிங்கிறது இந்த க்ரீன் கலர் செக்மெண்ட், அது வந்து எட்ரியல் டீபோலரைசேஷன் அப்போ நடக்குது. அடுத்து கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ், அது வந்து வென்ட்ரிகுலர் டீபோலரைசேஷன் அப்போ நடக்குது. அடுத்து டி வேவ், அந்த ப்ளூ கலர் செக்மெண்ட், வென்ட்ரிகுலர் ரீபோலரைசேஷன் நடக்குது. அடுத்து அது போக யூ வேவ், அது வந்து பர்கிஞ்சி ஃபைபர்ஸ் ரீபோலரைசேஷன் அப்போ நடக்கும். ஸோ மெயினாக வந்து நான் இங்கே டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணலை இசிஜி. ஸோ இது வந்து நீங்கள் கண்டிப்பாக மெமரைஸ் பண்ணிக்கணும், எம்சிக்யூ பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு, இதில் வந்து ரெண்டு இன்டர்வல்ஸ் இருக்குது அந்த பிக்சரில் நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து பிஆர் இன்டர்வல், இன்னொன்று வந்து கியூடி இன்டர்வல். ஸோ பிஆர் இன்டர்வல் பற்றி பார்ப்போம். பிஆர் இன்டர்வல் அப்படிங்கிறது ஏட்ரியல் டீபோலரைசேஷன் அண்ட் கண்டக்ஷன் த்ரூ ஏவி நோட். ஸோ ஏட்ரியா வந்து டீபோலரைஸ் ஆகி அங்கேருந்து இம்பல்ஸ் வந்து ஏவி நோட் வழியாக பாஸ் ஆகிறது தான் வந்து பிஆர் இன்டர்வல். ஸோ இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, ஸ்டார்ட் ஆஃப் பி வேவ் அண்ட் என்ஸ் அட் த பிகினிங் ஆஃப் கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ். இது வந்து நீங்கள் இந்த இமேஜில் கரெக்டாக பார்த்துக்கணும். அந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கும், எந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி எங்கே எண்ட் ஆகுது அப்படிங்கிறது கூட இம்பார்ட்டன்ட் எம்சிக்யூ தான். அடுத்து கியூடி இன்டர்வல். கியூடி இன்டர்வல் அப்படிங்கிறது வென்ட்ரிகுலர் டீபோலரைசேஷன் ப்ளஸ் வென்ட்ரிகுலர் ரீபோலரைசேஷன். ஸோ அது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆரம்பிக்குது, என்ஸ் அட் த எண்டிங் ஆஃப் டி வேவ். ஸோ ரெண்டே ரெண்டு இன்டர்வல் தான், என்னென்ன அப்படின்னா பிஆர் இன்டர்வல், கியூடி இன்டர்வல். ஸோ அது போக வந்து ரெண்டு செக்மெண்ட்ஸ் இருக்குது, பிஆர் செக்மெண்ட் அண்ட் எஸ்டி செக்மெண்ட். அது ரெண்டுமே வந்து எப்படின்னா ஐசோ எலக்ட்ரிக் லைனில் தான் இருக்கும், அதாவது வந்து அது எப்பவுமே வந்து மேலே கீழே போகாது, அந்த பேஸ் லைன்லேயே தான் மெயின்டைன் ஆகும் செக்மெண்ட்ஸ் ரெண்டும். ஸோ அதை வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே நல்லா மெமரைஸ் பண்ணிடணும். ஸோ நெக்ஸ்ட்டு பிவேவ் பற்றி சில டீட்டெயில்ஸ். ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், நார்மல் டீபோலரைசேஷன் தான் பிவேவ் அப்படிங்கிறத, மெயினாக வந்து ஏட்ரியல் டீபோலரைசேஷன். அடுத்து இதோட வித் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா 2.5 ஸ்மால் ஸ்கொயர்ஸ் பெர் மில்லிமீட்டர். அதோட ஹைட் எவ்வளோ இருக்கலாம்? அதுவும் 2.5 ஸ்மால் ஸ்கொயர்ஸ் பெர் மில்லிமீட்டர். ஸோ பிவேவ் வந்து என்னென்ன கண்டிஷன்ஸில் ஆப்சண்ட்டாக இருக்கலாம் ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, ஏட்ரியல் டீபோலரைசேஷன் தான் பிவேவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏட்ரியா ரிலேட்டடாக என்னென்ன இஷ்யூ வந்தால் வந்து பிவேவ் ஆப்சென்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன், இந்த இடத்துல வந்து பிவேவ் கண்டிப்பாக ஆப்சென்ட் ஆயிரும், பட் அந்த இடத்துல வந்து ஃபிப்ரிலரி எஃப் வேவ்ஸ் இருக்கும்.
அடுத்து ஏட்ரியல் ஃப்ளட்டரில் வந்து அப்சண்ட்டாக இருக்கும் பிகாஸ் இங்கே வந்து பி வேவ் வந்து ஃப்ளட்டர் வேவ் வந்து கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிடும். அந்த ஃப்ளட்டர் வேவ் வந்து பார்க்குறக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஃபிப்ரிலேஷன் அண்ட் ஃப்ளட்டர் ரெண்டுமே வந்து ஏட்ரியல் அரித்மியாஸ்னு. ஸோ ஃப்ளட்டரில் வந்து ஷார்ட் டூத் அப்பியரன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எஸ்ஏ பிளாக்கர் சைனஸ் அரெஸ்ட். ஓகே, கண்டக்டே ஆகலை, ஏட்ரியல் டிபோலரைசேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகி அது கண்டக்ட் ஆகிறதுக்கு எஸ்ஏ நோட் வந்து நமக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ஸோ எஸ்ஏ நோடே பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா பிவே எப்படி ஜெனரேட் ஆகும்? நெக்ஸ்ட்டு சுப்ரா வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா. இங்கே என்ன ஆகும் அப்படின்னா டாக்கி வென்ட்ரிக்கிள் வந்து டாக்கிகார்டியா இருக்கிறதுனால பி ஏட்ரியாவோட ஆக்ஷன்ஸ் வந்து பெருசாக வந்து இசிஜியில் நமக்கு தெரியாது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க பிவேவ் வந்து கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ்குள்ளே ஹைட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பிவேவ் வந்து ஆப்சண்ட்டாக இருந்தால் என்னென்ன கண்டிஷன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டோம். அடுத்து பார்க்க போகிறது டாலாக இருந்தால் என்ன, வைடாக இருந்தால் என்ன. ஸோ டால் பிவேவ் இருக்குது அப்படின்னா அது எந்த கண்டிஷனில் பார்க்கலான்னா ரைட் ஏட்ரியல் என்லார்ஜ்மெண்ட்டில் பார்க்கலாம். அதாவது வந்து பிளட்டை அந்த ஏட்ரியா வெளியே பம்ப் பண்ணும்போது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிவேவ் வந்து ரொம்ப டாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளியே போகும்போது அப்படின்னா சரி ரைட் ஏட்ரியம்லேருந்து ரைட் வென்ட்ரிக்கிள் போகுது, ரைட் வென்ட்ரிக்கிள்லேருந்து லங்குக்கு போகுது. ஸோ லங்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பேக் ப்ரெஷர்னால ரைட் ஏட்ரியல் என்லார்ஜ்மெண்ட் நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ என்னென்ன கண்டிஷன்ஸ் வரலாம் அப்படின்னா டால் பிவேவுக்கு கார் பல்மனையில் இருக்கலாம், அதாவது கார்டியாக் ஆஸ்துமா, அடுத்து சிஓபிடி இருக்கலாம், பல்மனரி எம்பாலிசம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வர டால் பீக்டு பிவேவ் வந்து பி பல்மனேல் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பிவேவ் வைடாக இருக்குது அப்படின்னா மெயினாக வந்து அது லெஃப்ட் ஏட்ரியல் என்லார்ஜ்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ லெஃப்ட் ஏட்ரியா என்லார்ஜ் ஆகிருக்கு அப்படின்னா ஒன்று மைட்ரல் ஸ்டீனோசிஸாக இருக்கலாம், அதாவது வந்து அந்த மைட்ரல் வால்வ் ஏட்ரியம்லேருந்து வென்ட்ரிக்கிளுக்கு போகிற இடத்துலையே வந்து அடைப்பு இருக்கலாம், இல்லை அதை தாண்டி இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ மெயினாக வந்து வைட் அண்ட் நாஸ்டு பிவேவ் இருக்குது, அது கூட வந்து லெஃப்ட் ஏட்ரியல் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது அப்படின்னாலே அது மைட்ரல் ஸ்டீனோசிஸ் தான். ஸோ வைட் பிவேவுக்கு இன்னொரு பேர் வந்து பி மைட்ரல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ பிவே பார்த்துட்டோம், நெக்ஸ்ட் கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் பார்க்கலாம். ஸோ கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸோட நார்மல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா லெஸ் தென் 0.102-0.11 seconds. ஸோ இது உங்களுக்கே தெரியும். இப்போ எப்போல்லாம் வந்து கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் வைடாக சான்சஸ் இருக்குது அப்படின்னா அந்த கண்டக்ஷனில் ஏதாவது அப்நார்மாலிட்டி, மெயினாக வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் பண்டில் ஏதாவது கண்டக்ஷன் அப்நார்மாலிட்டி இருக்குது. ஸோ அதனால் வந்து வென்ட்ரிகிள்ஸோட ஆக்டிவேஷன் வந்து டிலே ஆகும்போது கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் வந்து வைடாகும். ஸோ லெஸ் தென் 0.10 seconds per 100 milliseconds அப்படிங்கிறது வந்து நார்மலான ஒரு விஷயம். ஸோ அதுக்கு மேலே போயிட்டாலே அப்நார்மாலிட்டி. இந்த ரெண்டு காலமே வந்து அப்நார்மாலிட்டியை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ வந்து நீங்கள் ஜென்ரலாக என்னென்ன அப்நார்மாலிட்டி வர சான்சஸ் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? தனித்தனியாக பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஆல்ரெடி நான் சொன்னேன் பண்டில் பிரான்ச்சில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து ஒயிட் கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸ் போகும். ஸோ இங்கேயும் அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, லெஃப்ட் ஆன்டீரியர் ஃபேசிகுலர் பிளாக், லெஃப்ட் போஸ்டீரியர் ஃபேசிகுலர் பிளாக். சம்டைம்ஸ் அது நார்மலாகவும் இருக்கலாம், ஏன்னா அது இந்த செகண்ட் ஒன்று. அடுத்து தேர்டு மோர் தென் 0.12 seconds அப்படின்னாலே வந்து ரைட் பண்டில் பிரான்ச் பிளாக், லெஃப்ட் பண்டில் பிரான்ச் பிளாக், அது போக இன்ட்ரா வென்ட்ரிகுலர் கண்டக்ஷன் டிலே. அது எதனால வேணாலும் இருக்கலாம், ஒன்று ஹைப்பர் கெலிமியானால இருக்கலாம், இல்லைனா ஆன்டிஅரித்மிக் ட்ரக்ஸ் கொடுத்து கொடுத்து அந்த மாதிரி டிலே ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ வெனவர் தெர் இஸ் அ டிலே அது வந்து கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸை நல்லா இழுத்து விட்டுரும், வைடாக்கி விட்டுரும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்யூடி இன்டர்வல் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பிஆர் இன்டர்வல் க்யூடி இன்டர்வல் தான் ரெண்டே ரெண்டு இன்டர்வல்ஸ் இருக்குது. ஸோ க்யூடி இன்டர்வல் வந்து ப்ரொலாங் ஆகுது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்னு யோசிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு கார்டியா கண்டிஷன்ஸ் யோசிக்கணும், அக்யூட் ருமேட்டிக் கார்டைட்டிஸ், மயோகார்டைட்டிஸ், அக்யூட் எம்ஐ, அடுத்து மைட்ரல் வால்வ் ப்ரொலாப்ஸ், அது போக ட்ரக்ஸ் யோசிக்கலாம், ஹைப்போதோமியா, ஹைப்போ கால்சீமியா. ஓகேவா? இந்த விஷயங்கள் அதாவது வந்து ஹைப்போதோமியா, ஹைப்போ கால்சீமியா ரெண்டுமே வந்து குறைவாக இருக்கிறதுனால கண்டக்ஷன் வந்து லேட் ஆகுது, லேட் ஆகும்போது ப்ரொலாங் ஆகுது. அதுவே க்யூடி இன்டர்வல் எங்கெங்கெல்லாம் வந்து ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா எக்ஸாக்டாக நம்ம மேலே பார்த்ததுக்கு அப்போசிட்டாக இருக்கும், ஹைப்பர் கால்சியமே ஹைப்பர்தோமியா. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக கண்டக்ட் ஆயிரும் இப்போ கால்சியம் அயான்ஸ் இருக்கிறதுனால. அது போக டிஜிட்டலிஸ் தெரப்பியில் க்யூடி இன்டர்வல் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எஸ்டி செக்மெண்ட். எஸ்டி செக்மெண்ட் நம்ம முன்னாடியே பார்த்தோம், அந்த ஐசோ எலக்ட்ரிக் லைன் அப்படிங்கிற வேர்ட் சொல்லியிருந்தேன். அது வந்து எங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னா எண்ட் ஆஃப் கியூஆர்எஸ் காம்ப்ளெக்ஸில் ஆரம்பித்து பிகினிங் ஆஃப் டிவேவ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஸோ எஸ்டி எலிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதுலேயே வந்து ரெண்டு விஷயம் இருக்குது எஸ்டி எலிவேஷனில், கான்வெக்சிட்டி அப்வர்டாக பார்த்துருக்கா இல்லை கான்கேவிட்டி அப்வர்டாக இருக்கா அப்படிங்கிறதுச்சு. ஸோ கான்வெக்சிட்டி அப்வர்டாக இருக்குது அப்படின்னா மூணு கண்டிஷன் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அக்யூட் எம்ஐ, லெஃப்ட் வென்ட்ரிகுலர் அன்யூரிசம், தேர்ட் வந்து பிரின்ஸ் மெட்டல் ஆஞ்சைனா. அதே வந்து கான்கேவிட்டி வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா
அக்யூட் பெரிகார்டைட்டஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வைங்க. நெக்ஸ்ட்டு எஸ்டி டிப்ரெஷன். ஸோ எஸ்டி டிப்ரெஷனுக்கு மூணே விஷயந்தான். எஸ்டி டிப்ரெஷனில் சில கேரக்டர்ஸ் இருக்குது. ஆப்ளிக் பிளேனர் சாகிங் இருந்துச்சு அப்படின்னா அது கொரோனரி ஆர்டரி டிசீஸ், அதாவது ஆஞ்சினா பெக்டோரஸ். அதுவே வந்து ஒரு மிரர் இமேஜ் ஃபார்ம் ஆகி அதில் கரெக்ஷன் மார்க் மாதிரி இருக்குது அப்படின்னா அது டிஜிட்டாலிஸ். ஒருவேளை கான்வெக்சிட்டி அப்வர்டாக இருக்குது அப்படின்னா வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபினால் ஏற்படுற ஸ்ட்ரெயின்னால் வர அந்த பேட்டர்ன் வந்து கான்வெக்சிட்டி அப்வர்ட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ்டி டிப்ரெஷனில் மூணு பேட்டர்ன் இருக்குது, எஸ்டி எலிவேஷனில் ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஹைப்போகெலிமியா ஹைப்பர் கெலிமியாவில் என்னென்ன சேஞ்சஸ் வரலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ ஹைப்போகெலிமியா இருக்குது அப்படின்னா எஸ்டி டிப்ரெஷன் வரும், ஃப்ளாட்டன்ட் ஆர் இன்வெர்டட் டிவே வரும், ப்ராமினன்ட் யூவே வரும். அதுவே ஹைப்பர் கெலிமியா அப்படின்னா ப்ரொலாங்டு பிஆர் இன்டர்வல், ப்ரொலாங்டு கியூஆர்எஸ் டியூரேஷன், அது போக சைன் வேவ் பேட்டர்ன். ஓகேவா? இதை வந்து மெமரைஸ் பண்ணிக்கங்க. அடுத்து இசிஜி சேஞ்சஸ் இன் அக்யூட் இன்ஃபெக்ஷன். ஸோ ஒரு ஏர்லி ஃபேஸில் வந்து எம்ஐ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எஸ்டி செக்மெண்ட் எலிவேட்டடாக இருக்கும், டிவே வந்து ரொம்ப டால் வைடாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே வந்து ஃபுல்லி இவால்வ்டு ஃபேஸில் வந்து பத்தலஜிக்கல் கியூவேவ் டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும், அந்த எலிவேட்டட் எஸ்டி செக்மெண்ட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிசால்வ் ஆக ஆரம்பிக்கும், அது போக டிவே வந்து இன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ அக்யூட் ஃபேஸில் பார்த்த எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும், அது போக எக்ஸ்ட்ராவாக பேத்தலாஜிக்கல் கியூவேவ் டெவலப் ஆகும். ஸோ ஓல்ட் இன்ஃபெக்ஷன் என்ன ஆகும் அப்படின்னா அது அந்த அக்யூட் ஃபேஸில் பார்த்த எல்லாமே ரிசால்வே ஆயிரும், பேத்தலாஜிக்கல் கியூவேவ் மட்டும் பர்சிஸ்டாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும், ஆல்ரெடி வந்து ஒரு எம்ஐ வந்திருக்கு இந்த பேஷண்ட்டுக்கு அப்படிங்கிறத பேத்தலாஜிக்கல் கியூவேவ் வச்சு மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான வேவ் பற்றி பார்த்துக்கலாம். இந்த வேவ் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா கேமல் ஹம்ப் சைன், இல்லைன்னா லேட் டெல்டா வேவ், ஹேட் ஹூக் ஜங்ஷன், இல்லைன்னா கரண்ட் இன்ஜுரி. இதுக்கு இன்னொரு பேர் வந்து அஸ்பான் வேவ். இது எங்கே பார்க்கலாம் அப்படின்னா ஹைப்போதெர்மியாவில் பார்க்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எம்சிக்யூ. அடுத்து இன்னொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வேவ் பற்றி பார்க்கலாம். எப்சிலான் வேவ் இமேஜில் பார்த்துக்கோங்க எந்த இடத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது போஸ்ட் எக்ஸைட்டேஷன் வேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக வந்து அரித்மோஜெனிக் ரைட் ஹை வென்ட்ரிகுலர் டிஸ்பிளேஷியாவில் இந்த மாதிரி வர்ற ஒரு வேவ் வந்து போஸ்ட் எக்ஸைட்டேஷன் வேவ் தான் வந்து எப்சிலான் வேவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆஷ்மன் சிண்ட்ரோம். ஆஷ்மன் சிண்ட்ரோம் வந்து மெயினாக வந்து பண்டில் பிரான்ச்சில் வர பிரச்சனை தான், அதுலேயும் வந்து ரைட் பண்டில் பிரான்ச்சில் வர ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா ரைட் பண்டில் பிரான்ச்சில் வர ப்ராப்ளம்னால கண்டக்ஷன் டிலே ஆகுது. சிம்பிளாக சொல்ல போனோம்னா கண்டக்ஷன் டிலே ஆச்சு அப்படின்னா கியூஆர்எஸ் சைக்கிள் லென்த் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து கியூஆர்எஸ்ங்கிறதே வந்து பண்டில் பிரான்ச்சில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அஃபெக்ட் ஆகும். ஸோ சிம்பிள் ஆஷ்மன் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது மெயினாக பண்டில் பிரான்ச் தான், அதுலேயும் ரைட் பண்டில் பிரான்ச் தான், அதில் வர பிரச்சனைனால கியூஆர்எஸ் சைக்கிளோட லென்த் வந்து ஆல்டர் ஆகுது, சேஞ்ச் ஆகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு லெவ் டிசீஸ். இது வந்து என்னென்னா ப்ரொக்ரெசிவ் இடியோபதிக் ஃபைப்ரோசிஸ் ஆஃப் ப்ராக்சிமல் பண்டில் பிரான்ச் ஃபைபர். ஸோ பண்டில் பிரான்ச்சில் ஏதாவது பிரச்சனை வந்தாலே கண்டிப்பாக வந்து நமக்கு டிலே இருக்கும், இசிஜி சேஞ்சஸ் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிசீஸ், இசிஜி சேஞ்சஸில் அசோசியேட் ஆகி வரும் அதிகமாக. நெக்ஸ்ட்டு புருகடா சிண்ட்ரோம். இது வந்து என்னாகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு சின்கோப்பல் எபிசோட்ஸ் இருக்கலாம், இல்லைனா சடன் டெத்தும் போக சான்சஸ் இருக்குது. இதோட இசிஜி பேட்டர்ன் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ரைட் பண்டில் பிரான்ச் பிளாக் இருக்கிற மாதிரி வித் எஸ்டி செக்மெண்ட் எலிவேஷன். இதுதான் வந்து புருகடா சிண்ட்ரோமோட ஒரு கேரக்டரிஸ்டிக் வேவ் பேட்டர்ன். மெயினாக வந்து லீட் V1லேருந்து V3 வரைக்கும் இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஹாலிடே ஹார்ட் சிண்ட்ரோம். இது என்ன அப்படின்னா ஒரு அக்யூட்டாக வந்து கார்டியாக் ரிதம் இல்லை அந்த கண்டக்ஷனில் வந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், பட் கிளினிக்கலாக வந்து எந்த எவிடன்ஸுமே இருக்காது. ஒரு ஸ்ட்ரக்சரலான ஒரு ஹார்ட் டிசீஸ் இருக்குது இந்த பேஷண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை எல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா மெயினாக வந்து இது ஆல்கோஹால் கன்சம்ஷனுக்கு அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி டிஸ்டர்பன்சஸ் வந்து அந்த பேஷண்ட் வந்து சடன் டெத் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது, ஹாலிடே ஹார்ட் சிண்ட்ரோம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். இது வந்து எம்சிக்யூ மட்டும்தான் இசிஜியில், ஸோ இதை மட்டும் மெமரைஸ் பண்ணிக்கணும் கண்டிப்பாக எம்சிக்யூ அட்டன் பண்ணுறதுக்கு. பட் கான்செப்ட் லேர்னிங் வந்து இன்னும் டீப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் டிசீஸை டயக்னோஸ் பண்ண முடியும். Thank you.